இப்போ பார்த்தீங்கன்னா நியூவாக ஃபிஷ் டேங்க் வாங்கியிருக்கோம். இதோட ஃபீட் பார்த்தீங்கன்னா 3 feet ஃபிஷ் டேங்க். இதில் இப்போ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் வித் மோட்டர் ப்ளஸ் வந்து ஸ்டாண்ட், இதோட பட்ஜெட் வந்து 3500 rupees வருது. நீங்கள் வந்து சென்னையில் நியர்பையில் எங்கே வாங்கினாலும் எல்லாருக்குமே தெரியும், குளத்தூரில் தான் இது பை பண்ணோம். இதோட பை பண்ணும்போது பார்த்து வாங்குங்க. கிளாஸு வித் ஸ்டாண்ட்லாம் கிளியராக இருக்கான்னு பாருங்கள். சில மிஸ்டேக் நடக்கலாம். எனக்கு நடந்த மாதிரி எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்கோட லைட் வாங்குவோம். இதுவும் சேர்த்து தான் 3500 rupees வந்துச்சு. அவங்க கொடுக்கும்போது என்ன பண்ணாங்க, வெறும் 1 feet 1.5 feet தான் வரும். இதை கொடுத்துட்டாங்க. இதை நாங்கள் பார்க்கும்போது அந்த டைமில் புதுசாக வாங்குகிறோம், ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம். அதனால் வாங்கும்போது இது வாங்காதீங்க. ஏன்னா நான் இப்போ வாங்கினது பார்த்தீங்கன்னா திருப்பியும் குளத்தூரில் பை பண்ணேன். இதோட காஸ்ட்டே வந்து 350 rupees தான். இது வந்து 3 feet ஃபிஷ் டேங்குக்கு 2.5 feet வந்து இந்த 2.5 feet இந்த கிளாஸ் வரும். ஓகேவா, 2.5 feet இந்த கிளாஸ் வரும். இது ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா இப்போ 4 feet ஃபிஷ் டேங்க் அந்த மாதிரி எது வாங்கினாலும் ஒரு 1/2 feet கம்மியாக வாங்கினா அது அசம்பிளில் உள்ள போய் செட் ஆகும். அதனால் இதுதான் பெஸ்ட்டு. இது வாங்கும்போது 3 feet இது வாங்கிக்கோங்க. ப்ளஸ் வந்து நிறைய பேர் வாங்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இப்போ வாங்கினது பார்த்தீங்கன்னா 3 varieties வாங்கியிருக்கோம். சிக்லெட், பேரட், ஆஸ்காரில் 2 types ப்ளஸ் பேரட்டில் நீங்கள் அது நான் வர கமெண்ட்ஸில் நான் சொல்கிறேன், அது ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதோட ஃபுட்டோட கெப்பாசிட்டி பார்த்துக்கோங்க. இதில் வந்து 550 rupees வருது. 550 rupees வருது. 550 rupees தான் வரும். ஓகேவா, நீங்கள் வீட்லாம் போட தேவையில்லை. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த காஸ்ட்லாம் நம்பாதீங்க. 9975 போட்டிருப்பாங்க. இது என்ன காசுனா பட்டாசு டப்பா காஸ்ட் மாதிரி போடுவாங்க. 2000 போட்டு 500 rupees தருவாங்க. என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆகி அப்படியே தேச சாயிருந்தா. ஃபிஷ் டேங்கோட நான் இப்போ வாங்கியிருக்க வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வாங்கியிருக்க ஃபிஷ்ஷோட வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 8 pairs இருக்குது. அந்த 8 pairsல பார்த்தீங்கன்னா சிக்லெட், பேரட் ப்ளஸ் ஆஸ்கார் இது எல்லாமே இருக்குது. இதோட ஆல்மோஸ்ட் ஃபிஷ்ஷோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4000 வரும் ஃபிஷ்ஷோட ரேட்டு மட்டும். ப்ளஸ் வந்து இந்த ஃபிஷ்ஷோட ரேட்டு வந்து ஏன்னா நீங்கள் வாங்கும்போது ஃபிஷ்ஷு வாங்கும்போது தயவுசெய்து பார்த்து வாங்குங்க. கவரில் போட்டு விற்குது. ப்ளஸ் வந்து அந்த மாதிரி ஃபிஷ்லாம் வாங்காதீங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கடையில் எவ்வளோ குவாலிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ ஃபிஷ்ஷஸ் இருக்குதுன்னு பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி நீங்கள் மெயினாக வாங்கும்போது உங்களோட ஃபிஷ்ஷஸ் வந்து ஃபுட்டு நிறைய எடுத்துக்குதா இல்லை ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி வாங்குங்க. ஆக்டிவ் இல்லாமல் வாங்கினீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் உங்களுக்கே தெரியும். ஆக்டிவ் இல்லாமல் வாங்கினீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு ஆக்டிவ் இல்லாத ஃபிஷ் வந்து சீக்கிரமாக இறந்துடும். ஃபஸ்ட்டு அதை வாங்கிக்கோங்க. மெயின் பர்பஸ் இதை யாருமே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒரு மீன் ஃபிஷ் டேங்க்குன்னு வாங்கும்போது தயவுசெய்து ஹீட்டர் வாங்குங்க. நான் தப்பு பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு ஹீட்டர் வாங்கலை. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிட்ட பேசி கன்சல்ட் பண்ணி தான், ஏன்னா நான் புதுசாக வாங்குறேன் ஃபிஷ் டேங்க்கு. அங்கேருந்து கன்சல்ட் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். இதோட பார்த்தீங்கன்னா இந்த பேர் வந்து ஹீட்டர் சொல்லுவாங்க. ஓகேவா, இதோட அசம்பிள் பார்த்தீங்கன்னா 350 rupees தான் வரும். ஓகே, இந்த ஹீட்டர் பார்த்தீங்கன்னா அந்த கூலிங்கோட சிஸ்டத்தை மாற்றும். இப்போ நீங்கள் இதோட பர்பஸ் என்னதுன்னா, அதுக்கேற்ற மாதிரி டெம்பரேச்சருக்கு ஏற்றுற மாதிரி வந்து ஹீட்டர் மாறிடும். டெம்பரேச்சர் ஏற்றுற மாதிரி ஹீட்டர் மாறும். இது வந்து 100% இது வந்து யூஸ் பண்ணணும். இது யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து 100% யூஸ் பண்ணணும்னு சொல்ல மாட்டேன். பட் யூஸ் பண்ணால் ஃபிஷ்ஷு நல்லாயிருக்கும். நம்ம ஒரு காஸ்ட்லியாக போட்டு வாங்கியிருக்கோம். 500 rupees தான் எங்களை பொறுத்தவரை காஸ்ட்லி தான். ஓகே, நடுத்தர மக்களுக்கு ஆசைப்பட்டு வாங்குறோம். நம்ம ஆசைப்பட்டதுனால இது வந்து ஹீட்டர் பார்த்தா 350 rupees இதோட ஹீட்டர் காஸ்ட். இது வந்து 24 hours நீங்கள் தண்ணியில் போட்டு இருக்கணும். இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, ஃபுல்லாக தண்ணியில் முழுகி இருக்கணும். நம்மளோட மோட்டர் மாதிரி எப்போவுமே ஆனில் இருக்கும். 24x இது ஆனில் இருந்தாலும் இஷ்யூ கிடையாது. அதே மாதிரி இதோட பர்பஸ் பார்த்தீங்கன்னா தண்ணியோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஹீட்டர் மாறும். இப்போ அதுவே கட் ஆஃபும் ஆகிடும். அது ஓரளவுக்கு மேலே கரெக்டாக இருக்கிற லெவலில் அதுவே கட் ஆஃப் ஆகிடும். அண்ட் தென் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணதில் அடுத்த விஷயம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் தண்ணி மாற்றுறேன் அந்த மாதிரி மாற்றும் போது 1 hour முன்னாடி இந்த ஹீட்டர் ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் பர்பஸ். அது 1 hour முன்னாடி ஹீட்டர் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எடுக்கணும். இல்லைன்னா அதோட ஹீட்டரோட கெப்பாசிட்டி, அந்த டைமிங், அந்த லென்த், அதோட கேப்சர் வந்து பண்ண முடியாது. ஓகேவா, அடுத்தது வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு மீதியெல்லாம் தெரியும், ஃபுட்டும் சொல்லிட்டேன். எனக்கு ஒரு டவுட், கடலுக்குள்ள ஹீட்டர் வைப்பாங்களா? இந்த மாதிரி டவுட்லாம் வந்து மனுஷனுக்கு கஷ்டம் எல்லாம் தகஜம். இத போய் பெருசா அப்பதான் முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்க. சத்தியம் வாங்குனேன். அது என்ன ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுது ஒரு ஃபிஷ்ஷுக்கு எதனா இருந்துச்சுன்னா, ஏன்னா 3 feet ஃபிஷ் டேங்க் பார்த்தீங்கன்னா 3.5 3 இந்த மூடி சொல்லுவாங்க, அது எனக்கு கரெக்டாக தெரியல.
இந்த மூடியில் 3.5 மூடி 3 ml 3 ml மூடியை மட்டும் ஊற்றுங்க. அதுக்கு ஊற்றிட்டு நீங்கள் டேங்க் மாற்றினதுக்கப்புறம் அது ஊற்றுங்க. அதே மாதிரி ஃபிஷ் எதனா ஒரு மாதிரி ஒரு அன்யூஸ்வலாக வந்து அமைதியாக இருக்குது, ஒரு மாதிரி நல்லா இருக்குன்னு இதை ஊற்றலாம். ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுது, ஏதோ பாக்டீரியா இருக்கும், இது நீங்கள் வந்து சின்ன 1/2 லிட்டர் மட்டும் ஊற்றுங்க. இதுதான் அந்த கெப்பாசிட்டி. மெயினாக இதுதான் விஷயம். இதுக்கப்புறம் இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், 3500 rupees. ஃபிஷ்ஷோட பட்ஜெட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு இஷ்டப்படி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வாங்கிறதுக்கு முன்னாடி தயவுசெய்து தண்ணியை பார்த்துடுங்க. ஏன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணுற தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் வாட்டர் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. ஃபிஷ் இறந்துடும். இங்கேதான் இறந்துருச்சு, நார்மலாக ஒரு ஃபிஷ் வாங்கும்போது இறந்துருச்சு. இந்த வாட்டி ஏன்னா எப்பவுமே வந்து ஒன்று கற்றுக்குறோம், படிப்படியாக கற்றுக்கும் போது நம்ம ஆசைப்பட்டு வாங்கியிருக்கோம். சரி, இதுக்காக தான் வாங்கணும். வீட்டில் நான் இப்போ மாட்டிக்கிட்டு செஞ்சுட்டேன். ஏன்னா அந்த ஃபிஷ்ஷோட ரேட் என்னன்னு என் ஒய்ஃபுக்கு தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இல்லை என்னென்ன வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்னா சிக்லேட், பேரட், ஆஸ்கார். ஆஸ்காரில் 2 டைப்ஸ் வச்சுருக்கோம். பேரட்டில் வந்து 3 டைப்ஸ் வச்சுருக்கோம். ஆர்டின் பேரட் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே போடுறது என்னன்னா ஃபஸ்ட்டு நம்மளும் ஒரு உயிர் தான் வாங்கியிருக்கோம், அதுக்கும் டிஸ்டர்ப் ஆகும். ப்ளஸ் அந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷுன்னு நினச்சா உங்களுக்கு ஓகே, நம்ம ஒரு ஃபேமிலியாக வந்து நம்ம வாங்கியிருக்கோம். அதனால் வந்து லைட் அதிகமாக போடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா இதில் இன்னொரு பர்பஸும் இருக்குது, ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். நீங்கள் லைட் அதிகமாக போட வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத வேலை. அதுதான் ஃபேக்ட்ரி. நீங்கள் 8 hours மட்டும் போடும். இப்போ விட போகிறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதெல்லாம் செட்டப் பண்ணி இது நான் ஏன் உங்களுக்கு காமிக்கலன்னா இது ஆல்மோஸ்ட் 3 hours ஆகிடுச்சு. தண்ணி எடுத்துகிட்டு வந்து ப்ளஸ் க்ளீன் பண்ணி இதில் செட்டப் பண்ணி 3 hours ஆகிடுச்சு. ஆனால் அதை பற்றிலாம் காமிக்க 3.5 hours ஆச்சு. ஏன்னா தண்ணி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே காமிக்கல. எங்கள் எல்லாருக்குலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க தான் நாங்கள் காமிச்சிருக்கோம். நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம் அதை காமிக்க முடியும். எதனா தப்பாக பேசியிருக்கோம், ஏன்னா இதான் எங்களோட ஃபஸ்ட் யூடியூப் சேனல். எதனா தப்பாக பேசியிருக்காங்க, தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. இதுதான் நான் சொல்ல முடியும். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் ஆமாம். ஃபிஷ் விடுங்க. இல்லை அது உடனத்துக்கு வந்து எதை பற்றி ஃபிஷ்ஷை எப்படி ஃபிஷ் டேங்கில் விடுவோம் அதை பற்றி தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் விட்டு ஒரு 15 minutes சிக்லெட் பண்ணிட்டாங்க வெளியே. அவங்க வந்து எல்லாம் பார்க்குறாங்க, இதுனா புதுசாக இருக்கே, இன்னும் புது இடமா இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்துக்கோங்க. ஃப்ரீயாக விட்டுருங்க. இது ஏன்னா தண்ணி அதுலேயே கலக்கட்டும், அழுக்கே இருந்தாலும் பரவாயில்ல. எல்லாரும் ஃப்ரீயாக விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த சிக்லெட் வந்துட்டாங்க. அடுத்த எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே வராங்க. எல்லாமே சிக்லெட்ஸ் தாங்க தைரியம். இது எல்லாமே அடுத்து பேரட் வராங்க. பேரட் வெளியே வந்துட்டாங்க பாருங்க. பேரட் வெளியே வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபிஷ்ஷாக வராங்க. எல்லாருமே தைரியமாக வர ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே தைரியமாக வர ஆரம்பிக்கிறாங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செட்டப் மட்டும் நான் சொல்லலை. ஃபிஷ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. எல்லாருமே ஆஸ்கார் சீட்டா ஆஸ்கார். ப்ளஸ் வந்து இதோட அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று மட்டும் சொல்லலை. கல் இது 3 feet டேங்க்குக்கு கல் அந்த இப்போ நான் ஒயிட் கலர் ஸ்டோன் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து 7.5 kg 7.5 kg தேவைப்படும். அது மட்டும் வாங்கிக்கோங்க 7.5 kg. அதுக்கு மேலே ஏன்னா இது வாங்கின பர்பஸ் வந்து கிளீனிக்காக தான் வாங்கணும். மேலே மாதிரி நிற்கும் எல்லாமே அழுக்கு. அது பார்த்து யூஸ் பண்ணுறவங்க பார்த்துக்கோங்க.